Hi friends, welcome to my YouTube channel Screwdriver. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற டியூப்லைட் ஃபியூஸ் போயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி டெஸ்ட் பண்ணி நம்மளே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட இப்போ ஃபியூஸ் போன டியூப்லைட் இருக்குது. அதை எப்படி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம், ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. மல்டிமீட்டர் இருந்தால் நீங்கள் அதில் கண்டினியூட்டி மோடு போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி மல்டிமீட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளான கண்டினியூட்டி டெஸ்டரை நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஒர்க் ஆகுதுன்னு. இது ஒர்க் ஆகுது நம்மளுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம டியூப்லைட்டை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் 2 டெர்மினல் இருக்குது ஓகேங்களா. அதில் வந்து நம்ம 2 வயரையும் வச்சு பார்க்கலாம். இதில் பஸர் சவுண்ட் வரல. ஸோ இந்த சைடு வந்து நம்மளுக்கு ஃபியூஸ் போயிடுச்சு, கண்டினியூட்டி இல்லை. இந்த பீப் சவுண்ட் வருது. ஸோ இந்த சைடு வந்து நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. இந்த சைடு வந்து ஒர்க் ஆகுது. இந்த சைடு வந்து நம்மளுக்கு ஃபியூஸ் போயிடுச்சு. இந்த ஒர்க் ஆகாத சைடில் நம்ம வந்து காப்பர் ஒயரை வச்சு நம்ம ஜாயிண்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பிட் ஒயர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 கம்பி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண கம்பியை இந்த மாதிரி 2 கம்பிலையும் நல்லா டைட்டாக வச்சு டைப் பண்ணிடுங்க. கலந்து வெளியே வராத மாதிரி. இப்போது நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம பல்பை செக் பண்ணி பார்க்கலாம் ஒர்க் ஆகுதான்னு. இப்போ உங்களுக்கு ஃபியூஸ் ரெடி ஆகிடுச்சு இந்த சைடும். இப்போ நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இந்த பல்ப் ஒர்க் ஆகுதான்னு. பல்ப் வந்து இப்போ நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா டியூப்லைட் வந்து ஒரு சைடு ஃபியூஸ் போயிருந்தால் தான் இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ உங்கள் வீட்லேயும் ஒரு சைடில் டியூப்லைட் ஃபியூஸ் போயிருந்துச்சுன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். தேங்க்யூ.